ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். அண்ட் குட்டு கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி நிறைய பொருளுங்க இருக்குது. என்னதுன்னா, நீங்கள் இதுக்கு முந்தின வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. என்னோட இன்லாஸ் ஏதாச்சும் என்னோட மாமியார் மாமனார் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. வந்து ஒரு 2-3 நாள் தான் இருக்குது. ஸோ அவங்க கொண்டு வந்த பேக்கேஜ் இது எல்லாமே. ஸோ அதுலேயே வந்துட்டு என்னோட அம்மா அப்பாவும் கொஞ்சம் பேக்கேஜஸ் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அதோட ஃபுல் வீடியோ தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. என்னென்ன பொருள் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தாங்க. இதை தவிர்த்துட்டு நாங்களும் கொஞ்சம் பொருட்கள் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நாங்கள் என்னெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், எப்படி வந்துட்டு எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் வாங்கினோம், அது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள இருப்பலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் மாமியார் மாமனார் பார்த்தீங்கன்னா எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் தான் வந்தாங்க. அப்போ வந்து 23 kgs ஆளுக்கு 2, அதுக்கப்புறம் வந்து ஒரு 7 kg பேக் வந்துட்டு ஆளுக்கு ஒவ்வொன்று கேரி பண்ணிக்கலாம். பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் வாங்கின பொருட்கள், அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து நான் கிராசரி கூட மோஸ்ட்டாக எல்லா பொருளுமே, இந்த மளிகை சாமான் பொருள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நான் வாங்க சொல்லியிருந்தேன். எதுக்குன்னா நமக்கு இன்னும் ஒரு 4 to 5 monthsக்கு நமக்கு அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் இல்லையா. அதனால பருப்புலேருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா இந்த மாதிரி பொருட்கள், அப்புறம் எனக்கு தேவையான கிரைண்டர் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ எங்களுக்கு இந்த 23 kgs அதுக்கப்புறம் இந்த 7 kg தவிர்த்துட்டு இன்னும் நிறைய பொருட்கள் எக்ஸ்ட்ரா ஆனதுனால சரி ஓகே ஒரு பேக்கேஜ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எமிரேட்ஸ்லேயே நாங்கள் வந்துட்டு இன்னும் ஒரு 23 kg எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டோம். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு $150 என்னமோ ஆச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் எமிரேட்ஸ் வெப்சைட்டில் நீங்கள் போய் அந்த கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு நான் கால் பண்ணி கேட்டப்போ ஒரு 23 kgs எக்ஸ்ட்ரா, அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு $150 பே பண்ணணும்னாங்க. இது எப்போ பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ளைட் செக்இன் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு 6 to 7 ஹவர்ஸ்க்கு முன்னாடி எல்லா பேக்கேஜ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுதான் என்னோட வெயிட்னு தெரிஞ்ச உடனே ஐதர் நம்ம ஆன்லைனில் போயிட்டு எக்ஸஸ் பேக்கேஜ்க்கு நம்ம வந்துட்டு பே பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைனா எனக்கு இப்படி ஒரு பேக்கேஜ் இருக்குது, இந்த ஃப்ளைட் நம்பர் இதெல்லாம் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாலே போதும், அந்த எக்ஸஸ் பேக்கேஜ்க்கு நீங்கள் பே பண்ணிட்டா போதும். ஸோ இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ண ப்ராசஸ். ஸோ 23 kgs அவங்க எடுத்துகிட்டு வந்தது தவிர்த்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கேஜ் கூட நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ வாங்க இப்போ இந்த பேக்கேஜ்குள்ளாடி என்னென்ன பொருள் நான் இருக்குது, எனக்கு ரொம்ப முக்கியமானது நான் இந்தியாவிலேருந்து என்ன வாங்க சொல்லியிருந்தேன் அப்படின்னு நான் காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எங்கள் மாமியார் மாமனார் கிட்ட கொஞ்சம் ரொம்ப முக்கியமான பொருட்கள், இப்போ அம்மா கிட்ட வந்துட்டு நான் வீட்டுக்கு அதாச்சும் அந்த மசாலா பொருட்கள், பப்படம், வடகம் இதெல்லாம் நான் கேட்டிருந்தேன். ஆனால் எங்கள் மாமியார் மாமனார்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் வெளியே இருந்து வாங்குற பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் நான் கேட்டிருந்தேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்துட்டு சின்ன ப்ரெஷர் குக்கர்ஸ் எதுவுமே இல்லை, கொஞ்சம் பெருசாக தானே இருக்குது. அதனால ஒரு ப்ரெஷர் குக்கர் கேட்டிருந்தேன். ஸோ ஹாக்கின்ஸோடது ஐ திங்க் இது 2.5 லிட்டர்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஒரு ப்ரெஷர் குக்கர் வாங்கியிருக்கிறாங்க. ஹாக்கின்ஸ் இல்லை, இது பஜாஜோடது வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ், அதாச்சும் இந்தியாவில் இருந்துட்டு யார் வந்தாலுமே சரி கண்டிப்பாக மெடிசின்ஸ் வந்துட்டு டெஃபினட்டாக எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். ஸோ நான் வந்துட்டு என்னென்ன மாத்திரை இருக்குதோ, ஃபீவருக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டொமக் அப்செட்டுக்கு, அப்புறம் வந்துட்டு கோல்டுக்கு, அப்புறம் இந்த விக்ஸு, அமிர்தாஞ்சன், டைகர் பாம், இது எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா 2 வாங்கிக்கோங்க. எக்ஸ்பீரி டேட் பார்த்தே வாங்கிக்கோங்க. ஸோ அது எல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அமேசானில், அதுக்கப்புறம் வந்துட்டு மீஷோ அந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான அந்த டெக்கார் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நான் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்துட்டு நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். இந்த மாதிரி டேங்கிள்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இது ஒன்று நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பூஜை டைமில் அதெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது ஒன்று, இது வந்து பேக் ஆஃப் 6ன்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு ப்ரைஸ் ஞாபகம் இல்லை, பட் லிங்க் எங்கிட்ட இருக்குது. லிங்க் வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்காக. இது ஒரு ஐட்டம் தான், குட்டியாக தியா மாதிரி தான், ஆனால் நல்ல ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உள்ளே வந்துட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். அப்போ வந்துட்டு எல்லா வழியிலையும் விளக்கு வந்துட்டு நல்ல லைட் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். அது கொஞ்சம் டீ தூள் மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு வந்துட்டு ரெட் லேபிள் டீ வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் காஃபி பவுடர்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நாங்கள் இங்கே இருக்கிற காஃபி பவுடர்ஸ் தான் அதிகமாக விரும்புறது. அதனால் எங்கள் அம்மா கிட்ட வந்துட்டு லெவிஸ்டா காஃபி இந்தியாவில் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. போன தடவை நான் இந்தியாவிலேருந்து வரப்போ வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அந்த டேஸ்ட்டு. ஸோ அதனால் அம்மா கிட்ட வந்துட்டு எனக்கு ஒரு லெவிஸ்டா காஃபி வாங்கி போடுங்கன்னு அம்மா அது போட்டிருக்கிறாங்க. அப்புறம் எங்கள் மாமியார் மாமனாரும் வந்துட்டு சரி நான் நல்லா காஃபி குடிப்பேன்னு சொல்லிட்டு ப்ரூ பேக்கெட்ஸ் கூட வாங்கியிருக்கிறாங்க. பட் இங்கேயும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல சூப்பரான காஃபி எல்லாம்
இதெல்லாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பாத்திரம், இது நான் இப்போ ஆர்டர் பண்ணல, ரொம்ப முன்னாடியே ஆர்டர் பண்ணது. ஐ திங்க் அமேசானில் தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு செட் ஆஃப் 5 மாதிரி. உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக, கொஞ்சம் பெருசில் இருந்துட்டு குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி செட் ஆஃப் 5 பாத்திரம் நான் ஒன்று வாங்கினேன். கீழே வந்துட்டு இந்த மாதிரி காப்பர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. சும்மா சர்வ்வேர் மாதிரி தாங்க. அடுப்பில் கூட யூஸ் பண்ணலாம், குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம். பட் நான் வாங்கினது வந்துட்டு சர்வ்வேருக்காக தான் வாங்கினேன். பாத்திரம், அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு 5 பாத்திரம், அதுக்கப்புறம் 5 பிளேட் கொடுத்துருக்குறாங்க. இதோட கொஞ்சம் பொருள் நான் ஆர்டர் பண்ணின்னு சொன்னால, இது என்னன்னா காட்டன் டோர் ஹேங்கிங். ஓகே, நம்ம விண்ட் சைம்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்துட்டு இதாவது நமக்கு இது ரொம்ப இஷ்டம். இங்கே அதுவும் எனக்கு நம்ம ஊரில் இந்த டெரக்கோட்டா களிமண்ணில் பண்ணி தொங்க விட்டுருப்பாங்கல்ல, ரொம்ப அழகாக இருக்கும். பட் அது இங்கே எடுத்துகிட்டு வந்தால் அவ்வளோ சேஃபாக எடுத்துகிட்டு வருமானு தெரியாது. அதனால சரி, ஒரு ஆசைக்காக இதே ஒன்று மட்டும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் பார்க்குறதுக்கு அதில் பார்த்ததை விட இதில் வந்துட்டு இன்னும் நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ சவுண்ட் இல்லை, பட் எனக்கு என்னமோ அந்த கலர் இதெல்லாம் பார்க்குறப்ப வந்துட்டு கண்டிப்பாக இது ஏதாச்சும் ஒன்று வாங்கலான்னு தோணுச்சு. ஓகே, ஸோ இது ஆக்சுவலி எங்கள் மாமியார் ஏதோ வாங்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா விளக்கில் அதிலெல்லாம் போடுவாங்கல்லாங்க, அது மாதிரி ஒரு மாலை வாங்கியிருக்கிறாங்க. இது ஒன்று. ஐட்டம்ஸ் கூட சூடம், தீப்பெட்டி, இதை தவிர்த்துட்டு சந்தனம், திருநீர் இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக தேவைப்படும் இல்லையா. ஸோ அது எல்லாமே நான் வந்துட்டு வாங்க சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷோ பீஸ் செட்டுனா ஓகே, ஸோ இதுதான் இன்னொரு ஷோ பீஸ். எனக்கு இது ரொம்ப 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 ஆசை வீட்டில் வைக்கமா, ஒரு டெக்கார் பீஸ்க்காக தான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அமேசானில் தான் நான் வாங்கினேன். இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸஸ்லாம் இருக்குது. எனக்கு என்ன, சரி ஓகே நம்ம சும்மா யூஸ் பண்ணி பார்ப்போம், இது வர்றதே எப்படி சேஃபாக வருமா என்னன்னு எனக்கு தெரியாது, குவாலிட்டி வைஸும் எனக்கு தெரியாது. பட் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இதெல்லாம் ஓகே தான், பட் இது மட்டும் தான் கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. லைட்டாக ஒரே ஒரு இதில் லைட்டாக வளைஞ்சிருந்துச்சு. பட் அது நீங்கள் பெண்ட் நிமித்திட்டா போதும். பட் பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். குங்குமம், அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு கோயில் திருப்பதிக்கு அங்கெல்லாம் எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் மாமியார் மாமனாக இருக்கட்டும், அங்கெல்லாம் போயிட்டு வந்ததெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அது எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணிவிட்டு அதெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. திருநீர், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விபூதி, சந்தனம், இது எல்லாமே இருக்குது. ஸ்நாக்ஸ் தான். ஸ்நாக்ஸ் நமக்கு கண்டிப்பாக இந்தியாவிலேருந்து வர்றவங்க டீஃபால்ட்டாக நம்ம வாங்க சொல்கிற ஒரு பொருள் தான் ஸ்நாக்ஸ் தான். இங்கே நமக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் இருக்கும், பட் நம்ம ஊர் அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் நமக்கு வேணும் இல்லையா. ஸோ அதனால் நானும் ஸ்ரீதர் வந்துட்டு மிக்சர் நல்லா சாப்பிடுவார். அதுக்கப்புறம் குட்டுடுக்கு வந்துட்டு எங்கள் நாகர்கோயிலில் இருக்கிற சிப்ஸ் அதெல்லாம் வாங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மிக்சரு, அதுக்கப்புறம் இது வந்து காரா சேவை, அப்புறம் இதுவும் காரா சேவை, அப்புறம் வேற என்ன, ஆமாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் இன்னொரு பாக்ஸில் கூட இருக்குது. நான் அதில் காட்டுறேன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கான மெட்டல் ப்ரஷ் வந்துட்டு இங்கே நல்லாயிருக்கும். பட் இந்த சாஃப்ட் ப்ரஷ் இருக்கும் இல்லையா, ஒரு சில பாத்திரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தோட பேஸ் வந்துட்டு அப்படியே பிளாக் கலரில் இருக்கும். ஆனால் அது இங்கே இருக்கிற ப்ரஷ்ஷில் வந்துட்டு அவ்வளோ அழுத்தி நம்ம தேய்ச்சா போகவே செய்யாது. ஸோ அதனால் இந்த ஸ்காட்ச் அண்ட் ஸ்க்ரப் இருக்கும்ல இந்தியாவோடது, கொஞ்சம் அதோட பேஸ் நல்ல கரகரன்னு தேய்க்கிறதுக்காக அந்த ப்ரஷ் கேட்டிருந்தேன் நான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட் வடகம், அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பட் மல்டி மசாலா பப்படம் இது வாங்கியிருக்கிறாங்க. திருப்பி வந்துட்டு இந்த ஆல்பபெட்ஸ் படகம் இருக்கும் இல்லையா, அது வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்து மாவு, குருடுக்கு வந்து நான் சத்து மாவு கொடுக்க நம்ம வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த சத்து மாவு வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி மன்னா ஹெல்த் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் நான் கொடுப்பேன். பட் எங்கள் மாமியார் வந்துட்டு இப்போ அங்கேருந்து வீட்டில் வந்துட்டு அவங்களே எல்லா பொருளும் வாங்கி திரிச்சு கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ சத்து மாவு கொஞ்சம் இருக்குது. ஸ்நாக்ஸை நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி அங்கங்கேயா ஸ்நாக்ஸ் ஒவ்வொரு பேக்கில் இருக்குது. ஸோ இது என் கையில் வருதோ அதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்நாக்ஸ் தான். நெக்ஸ்ட்டு
துணி வாஷ் பண்ணுறதுக்கான சோப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பொறிவர் வீடியோ நடுவுலையே வந்துட்டு உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் நான் ஷேர் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இப்போ ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ப்ராடக்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Lifubide Air Purifier தான். அமேசானில் ரொம்ப ரொம்ப பாப்புலரான பெஸ்ட் ரேட்டிங் பெஸ்ட் ரிவ்யூ இருக்கிற ப்ராடக்ட் இவங்களோடது. ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. பட் வேறு லெவலில் சான்ஸே இல்லை, நல்லாவே இருக்குது பிஸ்னஸ். ஸோ இந்த ஏர் பியூரிஃபையர் மற்ற ஏர் பியூரிஃபையர் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. மோஸ்ட்டாக இவங்களோட ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாய்ஸ்லெஸ், அதாச்சும் நாய்ஸை வந்துட்டு சுத்தமாக அப்படியே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு ஏர் பியூரிஃபையர் நம்ம வந்துட்டு கொண்டு வரணும்னு லான்ச் பண்ண ப்ராடக்ட் தான் இது. ஸோ அது வந்துட்டு 100% கேரண்டி. நீங்கள் எந்த ரூமில் எப்போ என்ன பார்ட்டிலேயோ இல்லாட்டா உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு பெட்ரூம்லேயோ இல்லை லிவிங் ரூம்லேயோ எங்கே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணாலுமே சுத்தமாக 0 நாய்ஸ் இதில் அவ்வளவு நல்லா இருக்குது. ஏர் பியூரிஃபை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மெக்கானிசம்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாக்ஸை வந்துட்டு நான் அன்பாக்ஸ் பண்ணுறப்போ எப்போதுமே ஒரு மேனுவல் இருக்கும். ஸோ அந்த மேனுவலில் வந்துட்டு இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். செட்டப்னு பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு ப்ளக் கார்டு மட்டும் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் பவரில் கனெக்ட் பண்ணிட்டா போதும். ஸோ இந்த இதில் இன்னொரு அடிஷ்னல் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை வந்துட்டு நீங்கள் எங்கேயாச்சும் இப்போ பெட்ரூமில் இருக்கீங்கன்னா போயிட்டு ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும், நம்ம தூக்க கலக்கத்தில் அது எல்லாத்தையும் கலைஞ்சு போயிடக்கூடாது இல்லையா, அதுக்கு ரொம்ப ஈஸியாக ஸ்மார்ட் ஆப்ரேஷன்ஸ் தான் இதில் இருக்கிறது எல்லாமே. அதுவும் 1-2 மெத்தட் கிடையாது, நிறைய ஸ்மார்ட் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. லெட்ஸே உங்களோட ரிமோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அலெக்ஸா கூட நீங்கள் வந்துட்டு இதுக்கு ஒர்க் ஆகும். அப்புறம் வந்துட்டு உங்கள் ஃபோன்லேயே வந்துட்டு இந்த ஆப், இதுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்துட்டு இதில் நிறைய பட்டன்ஸ் இருக்குது. ஸோ அந்த பட்டன்ஸ் ஏதாச்சும் டச் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு உங்களுக்கு பயம் கூட வேண்டாம். சைல்ட் லாக் செட்டிங்ஸ் கூட இருக்குது, அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேறு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய பட்டன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கல்ல. ஸோ அந்த பட்டனில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஆன் ஆஃப், ஸ்பீடு, ஆட்டோ, ஸ்லீப் மோடில் போடுறப்போ ஸ்லீப்பில் போடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டை வந்துட்டு மினிமைஸ் பண்ணுறது, மேக்ஸிமைஸ் பண்ணுறது, மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் கடைசியாக நான் சொன்ன மாதிரி சைல்ட் லாக் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா, எனக்கு வந்துட்டு அதுவும் எஸ்பெஷலி குட்டுடுகு ரூமில் தான் நான் வந்துட்டு இந்த இதை யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்குது, நாய்ஸ்லெஸ் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும். நான் அதை யூஸ் பண்ணதில் வந்துட்டு செம்ம ஹாப்பி. ஸோ ரூமும் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக ஏர் பியூரிஃபை ஆகுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்துட்டு ஏதாவது தொடுறாங்க அந்த மாதிரி பயமும் எனக்கு கிடையாது. இருக்கிற சைல்ட் லாக் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ இந்த ப்ராடக்ட் தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்கான லிங்க் எல்லாத்தையும் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கு ஏதாச்சும் ஒரு கூப்பன் கோடு எனக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் நான் வந்துட்டு இந்த லிங்க் கோடையே நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னது என்ன தெரியல, ஏதோ ஒரு ரைஸ்ன்னு இருக்குது. ஸோ தெரியல இது என்ன ஐடியான்னு தெரியலங்க. ஆக்சுவலி நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ரைஸ் எல்லாம் நீங்கள் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வராதீங்க. மேபி வந்துட்டு இந்த பாஸ்மதி இல்லை ஜீரக சம்பா ரைஸ் இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு இங்கே ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். ஸோ அது வேணால் கொஞ்சமாக ஒரு சின்ன பேக்கெட்டில் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பட் மற்ற மாதிரி ரைஸ் அதெல்லாம் கேட்டிங்கன்னா இங்கேயே வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸ் தான் இருக்கும். பச்சரிசியாக இருக்கட்டும், இட்லி ரைஸாக இருக்கட்டும், இல்லாட்டா நம்ம சாப்பாடு ரைஸாக இருக்கட்டும், பிரியாணி ரைஸஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு ரீசனபிளான ப்ரைஸ். ஸோ அது இந்தியாவிலேருந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த ஜீரக சம்பா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். மாப்பிள சம்பா ரைஸ் இது எல்லாத்தையும் வந்து இந்தியாவிலேருந்து வேணாலும் கொண்டு வந்துக்கலாம். கேஷ்யூ நட்ஸ் இது வந்துட்டு எங்கன்னு தெரியல, பட் எங்கேயோ ஒரு இடத்துக்கு அவங்க போனப்போ வந்துட்டு நல்ல கேஷ்யூ நட்ஸ் அங்கே இருக்குதுன்னாங்க. ஸோ அதனால அது கொஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு பூஜை சாமானுக்கு அந்த விளக்கு திரியெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அது எல்லாமே கொஞ்சம் நம்ம ஊர் அந்த பஞ்சு திரி அதில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்பவே தேவைங்க. பூஜை ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும். பூஜை ஐட்டம்ஸ்க்கு இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தி, அதுவும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வாங்க முடியாது. கோயில்களில் வாங்கலாம், இல்லாட்டா வந்துட்டு இந்த இந்தியன் கிராசரியில் பூஜை செக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அங்கே தான் வாங்கலாம். அதனால் இந்தியாவிலேருந்து யாராவது வராங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து இந்த சணல் கயிறு கேட்டிருந்தேன். நான் நம்ம நவராத்திரி பூஜை டைம் எல்லாம் அம்மனை இங்கே உட்கார வைப்பாங்களாங்க. ஸோ அது இழுத்தி பிடிச்சி கட்டுறதுக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற அந்த பாலிஸ்டர் ரோப் வந்துட்டு ரொம்ப டைட்டாக இருக்காது, ரொம்ப லூஸாக இருக்குமா. ஸோ டக்குன்னு விட்டுரும். அதனால கொஞ்சம் சணல் கயிறு வாங்கிக்கோங்கன்னு. ஸோ அது வாங்கியிருக்கிறாங்க. அதுக்குன்னு இல்லை, நிறைய இதுக்கு தேவைப்படும். நம்ம கீழே பேஸ்மெண்ட்லலாம் ஏதாச்சும் நமக்கு வேலையெல்லாம் இருக்கும், ஏதாச்சும் இழுத்து பிடிச்சி கட்டுறதுக்கு இருக்கும். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சணல் கயிறு யூஸ் ஆகும். ஸோ அது கொஞ்சம் நான் வாங்க சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா
கோலப்பொடி கோலப்பொடி வாங்க சொல்லியிருந்தேன். எதுக்குன்னா இங்கே வந்துட்டு கோலப்பொடி கொஞ்சம் விலை ஜாஸ்தி, அது கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில தான் கிடைக்கும். நிறைய கலர் பொடி இருக்கும், பட் வெள்ளைப்பொடி எனக்கு வந்துட்டு எப்போமாச்சும் விசேஷ நாட்களில் வீட்டில் கோலம் போடுறது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொடி, எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சம் போடுறது கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால அதை மட்டும் எனக்கு கலர் பொடி வேண்டாம், ஒயிட் கலர் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கோங்கன்னு கோலப்பொடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் இது சந்தனம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் தாங்க, மோஸ்ட்டாக நிறைய மெடிசன்ஸ் இருக்கும், என்னென்ன இதுக்கு அப்பப்போ டக்குன்னு யூஸ் ஆகுமோ அந்த மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டை மசாலா இருக்கும் இல்லையா, பட்டை கிராம்பு லவங்கம் இருக்கும்ல, அதுவும் நான் இந்தியாவிலேருந்து வாங்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்கே விட அங்கே வந்துட்டு இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் எல்லாம் நிறைய நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அது வந்துட்டு மொத்தமாக சேர்ந்ததும் ஒரு பேக்கெட்டில் வாங்கியிருக்கோம், அப்புறம் தனித்தனியாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கூட வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஃப்யூச்சரில் கூட அது வச்சு நல்ல 8 கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ அது வாங்க சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன, ஆலோவேரா பாத்திங் பார். ஸோ நான் வந்துட்டு வெறும் துணி வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு சோப் கேட்டிருந்தேன், பட் வந்துட்டு ஆலோவேரா ஏதோ பாத்திங் பாரா ஏதோ ஒரு சோப் கூட வாங்கியிருக்கிறாங்க. திருப்பி இது என்னதுன்னா பனங்கள் கண்டு, குடுடுக்கு கஷாயம் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பனங்கள் கண்டு தான் நான் சேர்த்து கொடுப்பேன். அதில் இல்லைன்னு அவங்களுக்கு காலையில் வெறும் பால் கொடுக்குறப்போ அப்பவும் கூட வந்துட்டு இந்த பனங்கள் கண்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுவுமே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வாங்க சொல்லியிருந்தேன், ஏன்னா இதெல்லாம் கெட்டு போகாது இல்லையா, நல்ல வாஷ் பண்ணிட்டு 8 கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னாலே போதும். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீசரில் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்ப மாதம் எதுவுமே செய்யாது. ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் காஃபி பவுடர், திருப்பி வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன்ஸ், எங்கேயோ ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பூன் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் இது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக அது ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. திருப்பி இது வந்துட்டு ரைஸ் எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்பூனு, கரண்டி. அப்புறம் வந்துட்டு எள்ளு கடலை மிட்டாய், கடலை மிட்டாயிலேயே ஒரு 2-3 ஃப்ளேவர்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்துட்டு எள்ளு கடலை மிட்டாய். அதுக்கப்புறம் அந்த கோவில்பட்டி கடலை மிட்டாய் இருக்கும் பாருங்க, அது ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் கோவில்பட்டி கடலை மிட்டாய், கிரவுண்ட்நட் சிக்கி. ஸோ ஸ்ரீதருக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப இஷ்டம் கடலை மிட்டாய்னா, டக்குன்னு அது காலியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஜீரகம். அப்புறம் திருப்பியும் ஸ்நாக்ஸ், இது வந்துட்டு அந்த மட்டன் மிக்சர் இருக்கும் இல்லையா அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் எள்ளு மிட்டாய். இன்னொரு கடலை மிட்டாய் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் மிட்டாய், கடலை மிட்டாய் இருக்கும், அதுக்கப்புறம் எள்ளு மிட்டாய் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் கடலை மிட்டாய். ஸோ இதே மாதிரி இன்னொரு எக்ஸ்ட்ரா 1-2 பேக்கெட் இருக்குது, விளக்கு திரி. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்கும் இல்லையா, அது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. இன்ஸ்டாலாம் நிறையவே ரீல்ஸ் வச்சுருக்கிறப்போ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது ஆசைப்பட்டு நான் வந்துட்டு அமேசானில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தப்போ வந்துட்டு அது நிஜமான பூ மாதிரியே தான் இருந்துச்சு. பட் கடைசியில் ஆர்டர் டெலிவர் ஆனப்போ என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்திருக்கு. இது ஒரு ஹேர் பேண்ட் மாதிரி இருக்குது, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால நான் எங்கள் அம்மா கிட்டேயும் நான் தேட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஏதாச்சும் மல்லிகைப்பூ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு வாங்குங்க அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மாவும் தேடி பார்த்துட்டு எனக்கு ஒரு செட்டு அனுப்புனாங்க, பட் அதுவும் எனக்கு பிடிக்கல. திருப்பி ஸோ மாமனார் வந்துட்டு கொஞ்சம் தேடி இருக்கிறாங்க, பட் இந்த மாதிரி பூ தான் கிடைச்சதுமா அப்படின்னாங்க. பட் இது ஒன்று தான், அமேசான் வந்துட்டு எனக்கு திருப்பி அது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கும் டைம் இல்லை. சரி ஓகே, எதுக்காச்சும் பூஜைக்கு ஏதாவது சாமிக்காச்சும் ஏதாவது வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சிருக்கிறேன். எஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பெருங்காய பவுடர். ஸோ இது வந்துட்டு நமக்கு இங்கே ரொம்பவே தேவைப்படும் பெருங்காயம். அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா இதுவும் மிக்சர் தான், ஏதோ ஒரு டைப் ஆஃப் மிக்சர், கோவில்பட்டி மிக்சரா இல்லை திருநெல்வேலி மிக்சரா என்னன்னு தெரியல. ஸோ இது ஒரு மிக்சர் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் இன்னும் வந்துட்டு சத்துமா ஒரு பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குடுடுக்கு பர்த்டேக்காக வந்து எங்கள் மாமியார் மாமனார் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பட்டுப்பாவடை வாங்கியிருக்கிறாங்க. ஐ திங்க் RMKVயில் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ரெடிமேட் பட்டுப்பாவடை தான். இதுதான் அது. நல்ல ஒரு லைட் கோல்டன் அண்ட் பிங்க் கலர் சேர்ந்ததில் நல்ல பெரிய பார்டர் போட்ட ஒரு பட்டுப்பாவடை. இது ஒன்று. இது ரெடிமேடாகவே உங்களுக்கு கிடைக்குதுங்க, நீங்கள் வந்து தனியாக துணி எடுத்தெல்லாம் ஸ்டிச் பண்ண வேண்டாம். ஸோ இது வந்துட்டு மேலே இருக்கிற டாப்ஸு அண்ட் இதில் சைடில் கூட வந்துட்டு டேங்கிள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது டாப்ஸா அண்ட் அதோட இது வந்துட்டு பாட்டம்மு அண்ட் அதோட டாப்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் அது.
நல்ல ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மாடல் கூட பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. டிசைன்ஸ் கூட நிறைய கலர்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. ஸோ எனக்கு என்னமோ இந்த கிரீன் அண்ட் இந்த லைட் பிங்க் வந்துட்டு நல்ல அந்த இக்கத் மெட்டீரியல்ல இருந்துச்சா, ஸோ அதனால நான் இது வாங்க சொல்லியிருந்தேன். நல்ல கிரீன் கலர், 2 பேத்துக்கும் ஒரே மாதிரியே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆரம்பிக்கவிலேயே கொஞ்சம் ஃப்ராக் அது மாதிரிலாம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ சம்மர் சீசன் இல்லையா, ஸோ ஃப்ராக்ஸ் வந்துட்டு அதிகமாக போடுற டைம் இது. வின்டரில் போட முடியாது, பட் சம்மரில் போடலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ராக் வந்துட்டு ஆரம்பிக்கவியோடது தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதருக்கு அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு குர்தா, ஸ்ரீதருக்கு குர்தா போடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. ஸோ அதனால சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது ஒரு குர்தா, நல்ல ஒரு ஐ திங்க் காட்டன் தான் நினைக்கிறேன். காட்டனில் ரொம்ப சட்டில், ரொம்ப பிளெயினாக இருக்கிற ஒரு டிசைனில் இது ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் வந்துட்டு நெக்ஸ்ட் நான் வந்துட்டு கொஞ்சம் ஐ திங்க் அமேசானில் தான் ஆர்டர் பண்ண நினைக்கிறேன். அமேசானில், ஆமாம் அமேசான்லேயோ மீஷோலையோ இல்லைன்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஸோ அங்கே வந்து நான் ஸ்ரீதருக்கு ஒரு குர்த்தா ஆர்டர் பண்ணேன். எனக்கு தெரியாது அவர் போட்டு பார்த்தாரா, போட்டு பார்க்கல இன்னும், பட் மெட்டீரியல் வைஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஒரு குர்த்தா ஆர்டர் பண்ணேன் ஸ்ரீதருக்கு. நல்ல குட்டி குட்டி அந்த மிரர் ஒர்க் வச்சுட்டு நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. எனக்கு என்னமோ சரி இந்த பிளாக் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல் நேரத்துக்காக இது ஒன்று வாங்கினேன் நான். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் மாமனார் வந்து எனக்கு ஒரு பட்டு சாரி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆர்எம்கேவிலேருந்து தான் வாங்கியிருக்கிறாங்க. என்கிட்ட பிளாக் கலரில் பட்டு சாரி, பியோர் காஞ்சிபுரம் பட்டு சாரி கிடையாது. ஸோ இப்போ வந்திருக்கிற அந்த கலம்காரி பேட்டர்னில் பிளாக் கலர் வாங்கியிருக்கிறாங்க. இதுதான் அந்த சாரி. பிளாக் கலர், பியோர் டார்க் பிளாக் கிடையாது, அந்த பிளாக்லேயே நல்ல காப்பர் ஜரி போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டிண்டடான கோல்டன் ப்ரௌனும் இருக்குது. ஸோ இந்த சாரீ, அதுக்கு வந்துட்டு பிளாக் கலர் பிளவுஸ் வந்துட்டு மெட்டீரியல் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் பியோர் கோல்டு கூட கிடையாது, காப்பர் ஒர்க்கில் இருக்கிறது. ஸோ இதே கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஐ திங்க் எனக்கு இது 3வது 4வது சாரி. பட் பிளாக் கலரில் என்கிட்ட சாரீ இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு பட்டு சாரி நான் வந்துட்டு பிளாக் கலரில் கொடுத்துறது. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம கொஞ்சம் எப்போதும் ஒரே கலர்ஸ் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட ட்ரை பண்ணலாம் இல்லையா. ஸோ இது ஒரு சாரீ. ஸோ தவா கேட்டிருந்தேன். ஸோ அதனால வந்துட்டு ஒன்று நான்ஸ்டிக்கில் ஒரு தவா, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று இரும்பில் ஒரு தவா வந்து வாங்கியிருக்கிறாங்க. நான் ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் நான் வந்துட்டு கத்தியை தான் தேடுறேன், கத்தி காணும் எங்கன்னு. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த வால்லெல்லாம் டெக்கார் பீசஸ்க்காக நம்ம பூஜை டைம்லலாம் வந்து ஸ்டிக் பண்ணி வைப்பாங்க இல்லையா, தாமரை மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ நிறைய இந்த மாதிரி அதாச்சும் பூஜா ஓரியன்ட் டெக்கார் பீசஸ் நிறைய சேல் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அதில் எனக்கு இந்த மாதிரி தாமரை பீசஸ் 1-2 இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதில் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இது வந்துட்டு பேக் ஆஃப் 24ன்னு நினைக்கிறேன். ஒன்று பிங்க் கலர், இன்னொன்று ப்ளூ கலர். ஸோ நான் இது வாங்கியிருந்தேன். இது தொங்க போடுறதுக்கு வந்துட்டு அதுக்கும் ஒரு கோல்டன் கலர் கம்பி மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வாலில் இதர் ஸ்டிக் பண்ணலாம், இல்லாட்டா வந்துட்டு ஒரு நூல் கட்டி அப்படி கூட நம்ம தொங்க விடலாம். அதோடய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுறதுக்காக அதுக்கு இலை, அதுக்கப்புறம் குட்டி குட்டியான வேறு ஷேப்ஸில் கூட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒன்று நான் வாங்கினேன். நமக்கு நவராத்திரி டைம்லலாம் இது வந்து நல்லாவே யூஸ் ஆகும் பார்த்தீங்களாங்க. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்னது, எஸ், அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, கம்மல், அதுக்கப்புறம் வந்துட்டு வளையல், செயின், அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் எனக்கு தேவையானதெல்லாம் நான் ஒன்று வாங்கிக்கிட்டேன். இப்போல்லாம் நிறைய எவ்வளோ அழகழகான கம்மல் இன்ஸ்டா பேஜில். ஸோ அதில் எனக்கு பிடிச்ச இன்ஸ்டாகிராம் பேஜஸில் இருந்துட்டு கொஞ்சம் கம்மல் அதெல்லாம் நான் வாங்கினேன். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஃபாத்திமா கோல்டு அப்படிங்கிற ஷாப்பில் இருந்துட்டு இது ஒன்று வாங்கினேன் நான். ஒரு குட்டி ஜிமிக்கி அது ஒன்று வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கிறேன். அண்ட் இதை தவிர்த்து நம்மளோட கொலாபரேஷன் மக்கள் கூட நமக்காக வந்துட்டு கொஞ்சம் பொருளெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்துட்டு தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், யார் யார் எனக்கு வந்துட்டு என்னென்ன கொலாபரேஷன் பொருள் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு சீக்கிரமாகவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ஐட்டம், நவராத்திரிக்கு தேவைப்படுற அந்த மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்துட்டு தாலி கயிறு அதெல்லாம் சேர்த்து வச்சு கொடுப்போம் இல்லையா. ஸோ அதையும் நான் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ அதுவும் கொஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க.
இங்கே கிடைக்கும். பட் என்னன்னா நம்ம ஊரில் இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்கிறது மஞ்சள் குங்குமம்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்றுமே இல்லை. அதனால சரி ஓகே மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் ஃபில் பண்ணியே இங்கே எடுத்துகிட்டு வாங்கன்னு இருக்கேன். அதனால அது ஒரு பேக்கெட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டு குக் வந்துட்டு அந்த குட்டி குட்டி டெடிஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. பட் இப்போ அது எங்கே வச்சுருக்காங்க தெரியல. அன்றைக்கி நான் இது எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணுறப்பெல்லாம் அந்த பொருளை கீழே எடுத்துகிட்டு வைங்கன்னு, அதெல்லாம் இது வரைக்கும் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அண்ட் இப்போ காட்டுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டு குக்கு தேவையான அந்த குட்டி கிளச்சஸ், ஹேர் பேண்ட்ஸ் அதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட நான் தோசை மாவு அரைக்கிறதுக்கெல்லாம் மிக்ஸி வச்சு தானே அரைச்சிட்ருக்கிறேன். ஸோ நான் அதனால ரொம்ப ரிவ்யூஸ்க்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இந்த மிக்ஸி தான் இந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் இன்னும் அன்பாக்ஸ் பண்ணவே இல்லை. அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். பட் நான் என்னது வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஐகானிக் கிரைண்டர் இது. ஸோ இது டபுள் லேயரில் இருக்கும். கீழே ஒரு லேயர், அதுக்கப்புறம் மேலே தான் மாவு அரைக்கிறது இருக்கும். அண்ட் இதில் வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்னமோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சே. ஸோ இந்த பாருங்கள், இட்ஸ் பவர்டு வித் பை டைரெக்ஷனல் டெக்னாலஜி. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் என்னோடய ஃப்ரெண்ட் கூட இதுதான் வச்சுருக்குறாங்க. நல்லா யூஸ் ஆகுது, நல்லா இருக்குது குவாலிட்டி வைஸ் அப்படின்னாங்க. ஸோ நல்லா இப்போ நிறைய கிரைண்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அதுவும் இங்கே எது நமக்கு ரொம்ப வர்த்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இங்கே ஒன்று ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு திருப்பி எடுத்து கொண்டு போய் சரி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம புது கிரைண்டரே வாங்கிட்டு போயிடலாம். அதனால இப்போதைக்கு எது நல்ல யூசேஜாக இருக்குது, அதுக்கப்புறம் குவாலிட்டி வைஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம மாவு அரைக்கிறப்போ அது நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, அது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு தான் நான் இப்போ இது புது லான்ச்னு நினைக்கிறேன். பிரீத்தி ஐகானிக். நான் இதில் பிங்க் கலர் நிறைய கலர்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ நான் இந்த பிங்க் கலர் சூஸ் பண்ணேன். பட் கண்டிப்பாக நம்ம இது அன்பாக்ஸ் பண்ணுறப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த உதயம் பிராண்டோட உளுத்தம்பருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். வடை நல்லா மொறுன்னு இருக்கும். அண்ட் இட்லி அரைக்கிறப்ப கூட மாவு நல்லா சூப்பராக உப்பி வரும். ஸோ அதுக்காக கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, இங்கே கொஞ்சம் மற்ற பருப்போட உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஒரு விலை ஜாஸ்தி இருக்கும். நம்ம இந்தியா ரேட்டையும் இங்கே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு $4-5 விலை வித்தியாசம். ஸோ அதனால் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் தாராளமே வாங்க சொன்னேன். எதுக்காக நம்ம ஃப்ரீசரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒன்றுமே செய்யாது, அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வண்டு கூட எதுவுமே வராது. அது வாங்க சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரு, திருப்பி இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இதுலேயே ஒரு 4-5 வெரைட்டிஸ் அது ஒன்று வாங்க சொல்லியிருந்தேன். அவ்வளோதான். இதோடய பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பு சுண்டல், அதுக்கப்புறம் கொஞ்சம் ராஜ்மான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி பல்சஸ் ஐட்டம்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு பாக்ஸ்குள்ளாடி போட்டோ இல்லை நல்ல ஏர்டைட் கண்டெய்னர்ஸில் போட்டு வச்சாலோ ரொம்ப மாதம் கூட கெட்டு கூட போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கு கொஞ்சம் லெகின்ஸ் இந்த சம்மரில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அவ்வளோதான் இன்னையோடைய வீடியோ. அடுத்த வீடியோவில் என்னோடய அம்மா அப்பா என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் எனக்கு அனுப்பி வச்சுருக்குறாங்க, எனக்கு ரொம்ப நான் ஆசைப்பட்டு கேட்டது என்னெல்லாம் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறேன். Until then, it's Manju signing off. Take care. Bye-bye.